Welcome to Bloom's channel. In this channel, today we are going to see 4th standard science first lesson, My Body. Come, let's go. நம்ம பாடிய பத்தி நாம முழுசா தெரிஞ்சுக்கிற நேரம் இது. எப்படி ஒரு வீடு செங்கல் சிமெண்ட் ஜல்லி இதெல்லாமா சேர்ந்து ஆக்கப்பட்ட ஒரு வீடோ அதே மாதிரி தான் நம்மளோட உடம்பு. நம்ம உடம்புக்குள்ள நிறைய ஆர்கன்ஸ் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம கத்துக்க போறோம். Internal organs and external organs. Organs is nothing but a part of a body, whether it is external or internal. Here, internal organs. There are some body parts which we can see, such as eyes, nose, ears, hands, and legs, are called external organs. வெளியில தெரியற part external organs, வெளியே தெரியாத part internal organs. What are internal organs? There are some body parts such as stomach, lungs, and heart that are inside our body that are called internal organs. So, வெளியில தெரியற part external part, வெளியில தெரியாத part internal part. Is it clear? Organs are of two types. One is external and another one is internal. வெளியில தெரியற part external, வெளிய தெரியாத part internal. Example, external part, hands, legs, etc., etc. Internal part, liver, brain, heart, etc., etc. So is it clear? Brain is an important organ of our body, and it is protected by the skull. It has three main parts, namely forebrain, midbrain, hindbrain. Brain is the commanding center of our body, and it helps us to think and perform various actions. Every actions that we do, like moving our hands, sitting or walking, is possible only because of our brain. Action. இந்த பெண்ணுக்கு இதோட கவர் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்மளோட பிரெயினுக்கு ஸ்கல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ த பிரெயின் இஸ் ப்ரொடெக்டட் பை த ஸ்கல். ஸ்கல் மீன்ஸ் மண்டையோடு. அண்ட் த பிரெயின் ஹேஸ் த்ரீ மெயின் பார்ட்ஸ், ஃபோர் பிரெயின், மிட் பிரெயின், ஹின் பிரெயின். திஸ் இஸ் த அவுட்டர் ஸ்ட்ரக்சர் ஆஃப் பிரெயின். This is the outer structure of brain. So this brain is protected by a covering called skull. Brain is divided into three parts: forebrain, midbrain, hindbrain. Forebrain, midbrain, and hindbrain. And what are the functions of brain? Functions of brain. Brain is a commanding center of our body. It helps us to think. Help us to think and perform all actions. Okay? These are the thing. These are the functions of brain. And the brain weighs about 1.3 kg. The weight of the human brain is 1.3 kg. Lungs are a pair of spongy sac-like organs located in the chest. They help us to breathe. So lungs are responsible for breathing. When we breathe in, we take in oxygen from air through the nose and pass it to the lungs. The lungs expand in the position. நம்ம மூச்சை உள்ளே எடுக்கும்போது ஆக்சிஜனை எடுக்கிறோம். வெளியில் இருக்கிற ஆக்சிஜனை மூக்கு வழியாக லங்ஸுக்கு அனுப்புகிறோம். அப்போ அனுப்பும்போது லங்ஸ் வந்துட்டு அதோட சைஸில் எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஓகேவா? இப்போ ஒரு காலியான இருக்கிற ஒரு பேக்கில் நிறைய காய் வாங்கி போட்டால் என்ன ஆகும்? பேக்கோட சைஸு கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதே மாதிரி வெளியில் இருக்கிற ஏரை உள்ளே வாங்கும்போது லங்ஸோட சைஸு பிகம் இன்க்ரீஸ். Next, when we breathe out, we give out carbon dioxide from the lungs
through the nose into the air. The lungs contract in the position. As usual, and the kaigari kudayil irukkira kaigari paiyil irukkira kaigari veliye tattnadukku apparama அந்த கூடைய சாரி அந்த பையோட சைஸ் எப்படி இருக்கும் சுருங்கிடும் கான்ட்ராக்ட் ஆகும் ஸோ அதே மாதிரி தான் கிவ் அவுட் ஆனதுக்கு பிறகு நம்மளோட லங்ஸ் சைஸ் வந்துட்டு கான்ட்ராக்ட் ஆகுது ஸ்டமக் ஸ்டமக் இஸ் எ ஜே ஷேப்டு பேக் ஃபவுண்ட் பிலோ த லங்ஸ் இட் பிரேக்ஸ் டவுன் ஃபுட் ஐட்டம்ஸ் அண்ட் கிவ்ஸ் அஸ் எனர்ஜி இட் கண்டெய்ன்ஸ் ஸ்பெஷல் ஜூஸ் டு பிரேக் டவுன் ஃபுட் இன்டு எனர்ஜி இந்த ஸ்டமக்கோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பிரேக் டவுன் பண்ணி எனர்ஜியாக ரிலீஸ் பண்ணுறது தான் இதோட வேலை ஸோ அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டமக்கில் ஒரு ஸ்பெஷல் ஜூஸ் ஒன்று இருக்கு அந்த ஜூஸ்னால தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பிரேக் டவுன் பண்ண முடியும் ஹார்ட் அவர் ஹார்ட் இஸ் அ பம்பிங் ஆர்கன் இட் பம்ப்ஸ் பிளட் டு ஆல் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி இட் லைஸ் இன் பிட்வீன் த லங்ஸ் அல்மோஸ்ட் இன் த சென்டர் ஆஃப் த செஸ்ட் இட் இஸ் மேட் அப் ஆஃப் மசில்ஸ் நம்மளோட ஹார்ட்டை சதப்பற்று அப்படின்னு சொல்லுவாங்க பிகாஸ் மசிலால செய்யப்பட்டதுனால அது சதப்பற்று அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அவர் ஹார்ட் இஸ் மேட் அப் ஆஃப் மசில்ஸ் அதோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ பம்பிங் ஆர்கன் பம்ப் பண்ணி பிளட் அனுப்புறது ஸோ இட்ஸ் அ பம்பிங் ஆர்கன் இங்கிருந்தா மற்ற பார்ட்ஸுக்கு எல்லாமே பிளட் சப்ளை ஆகுது The heart beats about 72 times in a minute. ஒரு மினிட்டுக்கு 72 times லப்டப் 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 லப்டப்னு அடிக்குது Next, kidneys. We have two kidneys. They are bean-shaped organs. The kidneys purify blood by filtering excess water and toxin. நம்மளோட உடம்புல bean-shaped இருக்கிற organ என்னன்னா kidney தான் Okay? We have two kidneys. ரெண்டு kidney இருக்கு We have two kidneys. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கிரேஸ் ஆர்கன் கிட்னி ரெண்டு கிட்னி இருக்கு இதில் ஒரு கிட்னி செயல் பண்ணலை அப்படின்னா இன்னொரு கிட்னி வச்சு அந்த மனுஷன் வாழ்நாள் வாழ்ந்துக்கலாம் இந்த கிட்னியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி பியூரிஃபை பிளட் போன்ஸ் அண்ட் மசில்ஸ் அவர் பாடி இஸ் மேட் அப் ஆஃப் போன்ஸ் அண்ட் மசில்ஸ் Press your upper arm. The portion that feels hard to touch is the bone. The portion that feels soft to touch is the muscle. நம்ம கையை தொட்டு பார்த்தோம்னா கையில் ஹார்ட் பார்ட்டாக தெரிகிறது போன் சாஃப்டாக தெரிகிறது மசில்ஸ் அந்த ஹார்ட் பார்ட் அப்படின்றது தான் நம்மளோட ஸ்ட்ரக்சரை கொடுக்குறது நம்மளோட எலும்பு தான் நமக்கு ஸ்ட்ரக்சர் கொடுக்குது இன்கேஸ் ஒருவேளை நமக்கு எலும்பு இல்லாமல் நம்மளை படைச்சிருந்தா நாம் இப்படி நம்மளால் என்ன செய்ய முடியாது நிமிர்ந்து உட்கார முடியாது பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தரையிலேயே ஊர்ந்து வந்து தான் போக முடியும் இன்ஸ்டட் ஆஃப் தட் நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்கிறாரு போன்ஸ் கொடுத்துருக்கிறாரு அதை போன்ஸ் மட்டும் இருந்திருந்தா நம்ம சுடுகாட்டில் தான் இருப்போம் ஸோ சுடுகாட்டில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அதை மறைக்கிறதுக்காக மசில்ஸ் கொடுத்துருக்குறாங்க இன் ஆர்டர் டு மெயின்டைன் ஹெல்த்தி போன்ஸ் வி நீட் to have healthy foods such as milk cheese and eggs for strong muscles we need to exercise and stay active நம்ம உடம்புல இத்தனை ஆர்கனை நாம எப்படி பாதுகாப்பா டேக் கேர் பண்றது brain sleep for 8 hours 8 மணி நேரம் நல்லா ரெஸ்ட் கொடுக்கணும் பிரெயினுக்கு heart avoid fatty food கொழுப்பு சாப்பாடு அதிகமா சாப்பிடக்கூடாது ஸ்டமக் ஈட் ஹெல்தி ஃபுட் ஆன் டைம் டயத்துக்கு சாப்பிட்றது கிட்னி ட்ரிங்க் மோர் வாட்டர் நிறைய தண்ணி குடிக்கணும் போன்ஸ் அண்ட் மசில்ஸ் எக்ஸசைஸ் ரெகுலர்லி டெய்லியுமே எக்ஸசைஸ் பண்ணுறது இப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்மளோட ஆர்கன்ஸை நாம் பத்திரமா பாதுகாக்க முடியும் த ஹியூமன் பாடி ஹேஸ் மோர் தென் 600 மசில்ஸ் த லாங்கஸ்ட் போன் இஸ் தை போன் த ஸ்மாலஸ்ட் போன் இஸ் ஸ்டெப்ஸ் இன் இயர் த லார்ஜஸ்ட் மசில் இஸ் இன் த Okay students, today we are winding the class now. If you like this video, like, comment, share and subscribe. And we will see in the next video. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க and subscribe பண்ணுங்க. We will see in the next video. Thank you.